என்னையெல்லாம் ஏன் ஆண்டு நல்லா ஹெல்த்தியாக வச்சிருக்கேன்னு நினைக்கிறீங்க? ரொம்ப சுத்தமானவனா இருக்கேன்னா? நோ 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 நோ. நான் மாற வேண்டியது நிறையா இருக்கு. அதனால தான் என்னை ரொம்ப ஹெல்த்தியாக வச்சிருக்கிறாரு. நான் மாற வேண்டியதற்காக கர்த்தர் என்னை ஜீவனோடு வைத்திருக்கிறார். நான் மாறிட்டேன்னா நான் போயிடுவேன். டாட்டா பாய் பாய்னு போயிடுவேன். ஹல்லேலூயா. நம்ம எல்லாம் கர்த்தருக்கு பிரியமா வாழ்ந்துட்டோம்னா நம்மளை கர்த்தர் கொண்டு போயிடுவார். அப்போ அவர் மேகம் மேலே வருவார். அப்போ நம்ம தைரியமாக கையை ஆட்டுவோம். எப்படி தெரியுமா? ஆண்டவரே கசப்பில்லை ஆண்டவரே, ஆண்டவரே மன்னிச்சுட்டே ஆண்டவரே, ஆண்டவரே சபிக்கல ஆண்டவரே, ஆண்டவரே என்கிட்ட எந்த குறையுமே இல்லை ஆண்டவரே. இன்னும் சில பேர் என்ன அவர் வராருன்னா என்ன செஞ்சாங்கன்னு பூமியில் போட்டிருக்கு. பூமியில் என்ன வாங்கலாம்? வேதம் சொல்லுது, அஞ்சி நடுங்குவார்கள். யாரு? கசப்பு நிறைந்தவர்கள், சபித்து கொண்டிருந்தவர்கள், ஒருத்தரையும் ஆசீர்வதிக்க தெரியாதவர்கள், வயிற்று எரித்தல் மேலிருந்து கீழ் வரைக்கும் இருக்கிறவர்கள், கேரக்டர் ஃபார்ம் ஆகாதவர்கள் எல்லாம் அஞ்சி நடுங்குவார்கள். கர்த்தரால் கேரக்டர் ஃபார்ம் ஆயிருச்சு பாருங்க. கர்த்தருடைய குணாதிசயத்துக்குள்ள கனிக்குள்ள வந்துட்டாங்க பாருங்க. அவங்க எல்லாம் கர்த்தரை பார்த்து கையாட்டுவாங்க. ஹல்லேலூயா.